காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோமா, அதனால பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். மாதுளை இருந்துச்சு. கடகடன்னு உரித்து சாப்பிட்டா தானே எனர்ஜி இருக்கும். எனர்ஜி இருந்தால் தானே இந்த மாதிரி ட்ராலியை தூக்க முடியும். என்ன சைஸை விட ஏதோ அது வெயிட்டுன்னு சைஸு சரின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு பொறுமையாக உள்ளே போய் பார்த்தா, யாராவது இருக்கீங்களா, ஹலோ அப்படின்னு கேட்டுகிட்டே உள்ளே போனேன். உள்ளே போனால் யாருமே இல்லை. பாருங்கள் சேர்ஸ் எவ்வளோ காலியாக இருக்குன்ட்டு. அதுவே ஒரு முஸ்லீமோட கல்யாணம். ஸோ எல்லோரும் லேட்டாக தானே வருவாங்க. நான் போனது 7 மணிக்கு தான். அது ஒரு விஷயம். சரி ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. வந்த உடனே மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹேர் ஸ்டைல் ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு ஒரு பன்னை போட்டு கொண்டையை போட்டு முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணேன். மேக்கப் ஸ்டார்ட் பண்ணும்போது பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ பசிக்குதே, பிரியாணி வேறு வாசனை வேறு மூக்கு வேறு தொலைச்சிட்டு இருந்துச்சு. சரி எப்படியாவது ஒரு வழியாக முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேரை நல்லா செட் பண்ணிவிட்டு மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட்லுக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. கிளைண்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு.